Hi friends, welcome to channel Daffodils. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து எனக்கு பர்த்டேக்கு முன்னாடி நாள் vlog தான். ஸோ நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் போயிருந்தோம், புது வீடு. ஸோ அந்த வீடியோ தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீ வந்து நெயில் கட்டுறதுன்னு பின்னாடி போற பாரு. சரி, ரெண்டு கட்டு பிரிச்சு ரெண்டு வச்சுக்கோ. அது ரொம்ப கம்மியா இருக்கு. இது ரெண்டு. ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். ஒரு யூடியூப் சேனல்ல ஸ்டார்டிங் இன்ட்ரோவே வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம் அப்படி சொல்றாங்க. எந்த யூடியூப் சேனல் சொல்லு? அது பேர் தெரியல, அது பார்த்துருக்கேன். நீ இப்ப சொல்லு. நமஸ்தே, ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் வந்து எங்க அத்தை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஆன்ல இருக்கா? எங்க அத்தை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் ஒரு இன்னோவேட்டிவா போடுவாங்க, சூப்பரா இருக்கும், பாருங்க. அண்ட் தென் வந்து இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இப்போதான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் தென் எங்கள் அத்தைக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கிடைக்கும். தேங்க்யூ. நீங்கள் சொல்லலையா எதுவும்? இவ்வளோ யூடியூப் சேனல் வச்சிருக்கா, ஆனால் வீடியோவே போட மாட்டான். ஆமாம், நான் ஏன்னா ஒரு லேசி இல்லைடா, எனக்கு நான் மட்டும் எப்படி போட முடியும்? எனக்கு ஒரு சப்போர்ட் பாரு. எல்லாம் பேசி விளையாடி முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் போகிறோம். ஆக்சுவலாக இது வரையும் உங்கள் யார்கிட்டையும் சொன்னது கிடையாது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். நம்ம வந்து ஒரு புது வீடு வாங்கியிருக்கோம், அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் பக்கத்தில். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அது வந்து என்னோடய சிஸ்டர்-இன்-லா வீட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ இதுதான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட், இதுதான் நம்மளோட பில்டிங். நான் கட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். சரி, வந்து பார்க்கலாம் எப்படி கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி. உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 1200 வீடு வரைக்கும் இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது நமக்கு. நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் வீடியோஸில் ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் உள்ளே என்னென்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கட்டி முடிச்சோன்னு பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்குல்ல அந்த மாதிரி தான் இருக்கும் பில்டிங். கீழே பார்க்கிங், மேலே வந்து வீடு. மொத்தமே 4 ஃப்ளோர் தான். ஒரு 6 மாதமா இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கீழே ஃபுல்லாக பார்க்கிங். ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாம் ரைட் லெஃப்ட் எல்லா சைடும் பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். இப்போ வந்து அத்தை மாமாவோட ஃபியூச்சர் வந்திருக்கும். பட்டவே இல்லை. இதோட நெக்ஸ்ட் ஒரு 1 மந்த் கழித்து வந்து பார்க்கலாம் எவ்வளோ தூரம் அது முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஆட்டோவில் தான் வந்தோம் நாங்கள், வந்து ஆட்டோ தான் அங்கே நின்றுட்டுருக்கு. ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்குது. நல்ல வாக்கிங் ஏரியா, நல்லா ரொம்ப க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோன்னே இன்னொரு டைம் உங்களுக்கு கூட்டிகிட்டு வரேன். ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா கோ பீஸான்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து சாப்பிட வந்துட்டுருந்தோம். ஸ்ருதிகா வந்து ஸ்மைலி எங்கன்னு கேட்டுட்டு இருந்தா, அதுதான் ஆர்டர் பண்ணிகிட்ருக்கா. சாண்ட்விச்சில் என்ன இருக்கு? ஆர்டர் கொடுத்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இருந்தாலும் இன்னும் ஆர்டர் வரல. நம்மளுக்கு வெயிட் பண்ணுவோம். நாங்கள் பார்சல் சொல்லிட்டோம், ஏன்னா இங்கே நிறைய இதெல்லாம் வருது, அதனால் வந்து பார்சல் பண்ணிட்டோம். ஆய் சொல்லுங்கள். டஸ்ட்டு ரொம்ப இதுவாக இருக்கும். ஆய் மட்டும் சேனலில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சொல்லுங்கள். ஹாய் சொல்லுங்கள். ஹாய்.
உங்கள் சேனல் கொஞ்சம் உங்ககிட்டயே ஹாய் கேட்குறேன். ஸோ கடையிலேருந்து எல்லாத்தையுமே வாங்கிட்டு வீட்டில் போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு ப்ரைவேட் டெரஸ் இருக்காங்க, அதனால் அங்கே உட்காந்துட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஸோ எல்லாம் வாங்கிட்டு மேலே வந்தாச்சு. நிலா சோறு நிலா பீஸா. ஆமாம், நிலா பீஸா, நிலா ஃப்ரைஸ். பார்க்குமா இது வந்து அவன் மினின்னு சொன்னான். இது வந்து என்ன பீட்சானா வெஜ் பீஸா. வெஜ் பீட்சா, வெஜ் சீஸ் பீட்சா. இது வந்து ஆரிகேனோ சாஸ், சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம். ஓகே, பிரசன்ட் நல்லா இருங்க. வெயிட். அது இவ்வளோ பிரசன்டேஷன் கொடுக்கதா வந்து லேட். அத்தையோட அட்வான்ஸ் பர்த்டே ட்ரீட்னு சொல்லிருக்கேன். அட்வான்ஸ் பர்த்டே. இது யாரு சாப்பிட்டு? இது வந்து என்ன இந்த கப் போண்டாவா? அது வந்து மைசூர் போண்டா. இது வந்து கீழே இது வந்து தந்தூரி, வெஜ் தந்தூரி, வெஜ் தந்தூரி சீஸ் பீஸா. இது பன்னீர் இல்லையா? ஆமா, பன்னீர் தந்தூரி பீஸா. தந்தூரி பீஸா. and then வந்து அது வந்து பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ். இது ஸ்மைலி. my favorite smiley fries. பொட்டேட்டோ ஸ்மைலி. வெயிட். 5 5 பீசஸ் இருக்கு பாரு. எவ்வளவு அழகா இந்த மாதிரி கீழே வச்சிரு. இப்போ வந்து சாப்பிடலாம். இருமா சூப்பரா இருக்கு. இன்னும் சாப்பிடவே இல்லையே? இல்ல சாப்பிட்டேன். ட்ரை பண்ண நம்பி ட்ரை பண்ணலாம். நம்பி இல்ல, குட் பர்த்டே. ரொம்ப லேட் ஆகுதா? நான் ஒரு மைனஸ். மைனஸா மயோனஸா? மைனஸ். ஐ திங்க் அந்த சீஸ் பால்ஸ் கூட இதுன்னு நினைக்கிறேன். இப்போ எவ்வளோ பெரிய டப்பாவில் கொடுத்துருக்காங்க பாரு. நீங்கள் சிரிக்கிறது மட்டும் அதுவா, சிரிக்காதீங்கம்மா. சீஸ். இப்போ நெக்ஸ்ட் வந்து பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ் தான் ட்ரை பண்ண போகிறோம். நிறைய வீடியோஸை பார்த்ததுக்கு அப்புறம் சீஸ்லாம் வர மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம வருதான்னு பார்க்கலாம். வேற ஏதாவது மாற்றி கொடுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். வந்து பன்னீர் தந்தூரி பீட்சா. எனக்கு வேணும் ஆரிகேனோ. கட்டருக்கு நைஃப் எடுத்துக்கோங்க. அப்படியே எடுறா. வெயிட். இப்படி பண்ணி இப்படி எடுத்துட்டா இப்போ நெக்ஸ்ட் இப்போ வந்து ஸ்மைலி ஓவர், சீஸ் பால் ஓவர், அப்புறமா சீஸ் பீட்சா ஓவர். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? சீஸ் தந்தூரி பீட்சா, சாரி பன்னீர் தந்தூரி பீட்சா. அதுதான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சீஸ் பீட்சா ஓகே, சூப்பராக இருந்தது. ஐ எம் நாட் ஓகே வித் சீஸ் பால்ஸ், எனக்கு அவ்வளோ பிடிக்கல. இப்போ நெக்ஸ்ட் ட்ரை பண்ணுவோம். வாங்க இப்போ சாப்பிடலாம். சாப்பிடலாம் மட்டும் சவுண்டாக வருது. ஸோ தந்தூரி பீட்சாவோட கமெண்ட் நான் சொல்லவே இல்லை, எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த சீஸ் பால்ஸ் தான் வந்து நல்லா இல்லை. பின்னாடி ஓகே, எல்லாம் சாப்பிட்டுட்டு எங்க எல்லாம் சாப்பிட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வைக்கலாம்னு நினச்சேன் நான், பட் ஆனால் எல்லாரும் இவங்க 3 பேர் தான் சாப்பிட்டுட்டாங்க. நான் சாப்பிடவே இல்லை, எனக்கு கொஞ்சம் கூட அவங்க தரவே இல்லை. ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். நான் சாப்பிடவே இல்லை, நிஜமாலே நான் சொல்கிறேன், நான் சாப்பிடவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறமா அத்தை வேணா கிளம்பும் போது வீடியோ எடுப்பாங்க. பாய் பாய் பாய். ஃபோன் என்கிட்ட கொடுத்துருங்க.
நான் வச்சுக்கிறேன். பாய் டாட்டா. போகும்போதே எடுக்கிறேன். இப்போ வந்து அத்தை கிளம்புறாங்க. நான் அவங்களும் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அவங்க அப்படி போயிடும். பிரிண்ட் அவுட் எடுக்க போகணும்ல. அந்த சைட் போவோம், அத்தை மாமா இந்த சைட் வருவாங்க. போகலாம். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. தேங்க்யூ. ஹாப்பி பர்த்டே அத்தை. ஹாப்பி பர்த்டே அத்தை. நாளைக்கு விஷ் பண்ணிப்பேன், சும்மா இப்போ. ஸ்ருதிகாவுக்கு டாட்டா சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் அலர்ட் உங்கள் மொபைலுக்கு வரும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட மீட் பண்ணுறேன். until then bye. Thanks for watching.